Good evening friends. நான் கண்ணன் buy above sell below தமிழ் யூடியூப் சேனல் வந்து பேசுகிறேன். இந்த வீடியோ அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா Astra மைக்ரோவேவ் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா as per சாஃப்ட்வேர் வந்து ஷார்ட் கவரிங்கில் மார்க்கெட் மூவ் ஆகிற மாதிரி இன்னைக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இது மேலும் ஃபர்தராக வந்து அப் ட்ரெண்டில் இருக்குன்றது வந்து as per சாஃப்ட்வேரோட அசம்ஷன். இதுபடி வந்து இப்போ இந்த கால் வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கிறதால இது நம்ம buy above sell below யூடியூப் சேனல் buy above sell below தமிழ் யூடியூப் சேனல் வியூவர்ஸ்க்காக இதை போஸ்ட் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னுன்னு போட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னா as per சாஃப்ட்வேரில் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் செல்லோட ஹைக்கு மேலே மார்க்கெட் க்ளோஸ் ஆனதால் இது வந்து ஷார்ட் கவரிங் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றதுக்காக இந்த காலை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம். ஸோ அதுதான் வந்து இதோட கான்செப்ட். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த லாங் டேர்ம் செல் வந்து பார்த்தீங்கன்னா ஹை வந்து ஆக்சுவலி வந்து 154, அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக கீழே விழுந்திருக்கு. இந்த இடம் வந்து 177.40, இந்த 177.40க்கு கீழே மார்க்கெட் போகாமல் திரும்பவும் ரிவர்ஸ் ஆகிருக்கு. அண்ட் இந்த மேஜர் இந்த ஒரு பர்டிகுலர் இந்த டே கால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேயோட கேண்டில் வந்து 167.45. ஸோ இந்த 167.45 வந்து க்ளோஸ் பேசிஸில் ஸ்டாப் லாஸ் வைக்கணும். அண்ட் இப்போ மார்க்கெட் வந்து 179.85ல் இருக்குது. நீங்கள் 179, 180 எங்கே வாங்கினீங்கனாலும் 167 க்ளோஸ் பேசிஸ் ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு நம்ம வந்து வெளியே வந்துடணும். இதோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அரவுண்ட் 198 அண்ட் 210, இந்த ரெண்டு ஜோனுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 198 அண்ட் 210. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆஸ்ட்ரா மைக்ரோவேவ் ஈக்விட்டி பை அட் 179.85 or 180 and stop loss is 167 close basis, 167 close basis, target is 198 and 210. ஸோ இதுக்கு வந்து அஃபோர்டபுள்னா நீங்கள் வந்து இந்த பர்டிகுலர் ட்ரேடை வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லாமே வந்து சாஃப்ட்வேர் பேஸ்டு கால்ஸ். இதெல்லாம் வந்து இண்டிவிஜுவலாக நம்ம கொடுக்கறது கிடையாது. டிஸ்க்ளைமர் அண்ட் சாஃப்ட்வேர் பேஸ்டு கால்ஸ். இது எதுவுமே வந்து நம்மளோட ஹோல்டிங்ஸில் இல்லை. அப்படி வச்சுருந்தாலும் நம்ம ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ நீங்கள் லாங் டேர்ம்லாம் ஹோல்ட் பண்ணுறதா இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி ஃபர்தராக நீங்கள் அனலைஸ் பண்ணி எடுத்துக்கணும். நான் சொல்கிறது இது பியூர் ஷார்ட் டேர்ம் கால். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ தட் டே பை டே கொடுக்குற எல்லா வீடியோஸும் ரிசீவ் ஆகிறது ஈஸியாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை.